guys, welcome back to my channel. So இந்த சேனல்ல இன்னைக்கு போடக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா செல்ஃப் க்ரூமிங் அப்படின்ற வீடியோ தான். செல்ஃப் கேர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக செல்ஃப் கேரை ப்ராப்பராக பண்ணாமல் இருப்போம். பட் அதை வீட்டில் இருக்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அதுவும் வீட்டில் இருக்க விஷயத்தை வச்சு பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றதா இன்னைக்கு இருக்கக்கூடிய வின்டர் சீசனுக்கான ஒரு செல்ஃப் கேர் வீடியோ. ஃபஸ்ட் இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ஹேர் தாங்க. ஸோ ஹேரை பாதுகாக்கணும் அப்படின்னா நீங்கள் பெருசாலாம் கேர் பண்ணணும் அவசியமே கிடையாது. பெரிய ப்ராடக்ட்ஸ் தான் வாங்கணும் அவசியம் கிடையாது. ஒரு நார்மலான ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஹேர் பேக் பண்ணுறதோ இல்லை ஹேர் பேக்குக்கெலாம் முன்னாடி ஆயில் பாத் வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிலிங் அப்படின்னோடனே கடையில் வாங்குகிற ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணு அப்படின்னு கிடையாது. ஒரு நார்மலான செக்கில் வாங்கின எண்ணெயை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு அப்புறம் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் ஹேர். ஸோ நான் என்னோடய ஹேருக்கு அதை மாத்திரம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா ஹேரை தாண்டி இந்த ஹேர் வாஷை தாண்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளுமே முடியோட வேர்க்கால்களுக்கும் சரி வேர்க்கால்கள் இல்லைனாலும் பரவாயில்ல அடிமுடி இருக்கும்ல. ஸோ அந்த முடியில் கொஞ்சமாக தேங்காய் வச்சுட்டு வரணும். அதுவும் செக்கில் ஆடல தேங்காய் அப்படி வைக்கும்பொழுது முடி வெடிப்பு அப்படின்றது இல்லாமல் இருக்கும். ஸோ நான் டாக்டர்கிட்ட கேட்கும்போது எனக்கும் சின்ன வயசில் தான் சொன்னாங்க. ஸோ இதை ப்ராப்பராக பண்ணிட்டு வாங்க, நீங்கள் பெருசாலாம் ஆயில் வைக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. செகண்ட் ஒன் ஸ்கின். இந்த வின்டரில் ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடியது ரொம்ப அதிகமாக வெடிப்பிடக்கூடியது அப்படின்னா ஸ்கின்னு மட்டும்தான். ஏன்னா ஸ்கின்ல அதுவும் உதட்டுலலாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப காஞ்சிட்டு ஒரு மாதிரி இருக்கும். நிறைய பேர் லிப் பாம்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் என்னோடய ஃபேவரட் லிப் பாம் கிடையவே கிடையாது, அதனால யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த கேட்டகரி தான். எனக்குலாம் ஒரு பர்டிகுலர் பிராண்ட் லிப் பாம் தான் வேணும். அந்த லிப் பாம் இல்லை அப்படின்னா அது யூஸே பண்ண மாட்டேன். அதுவும் ஒரு சில ஃப்ளேவர் மட்டும்தான். அது கிடைக்கலனா கிடைக்க வரைக்கும் தேடுவேன், இல்லைன்னா அது யூஸே பண்ணாமல் விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் ஜீ இருக்கும்ல வீட்டில். ஸோ அந்த நெய்யை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெய்யை நைட்டில் தடவிட்டு நைட்டு தூங்க போயிடலாம். மார்னிங் நீங்கள் எப்பவும் போல் இருக்கலாம். மார்னிங் அப்ளை பண்ணணும் அவசியம் கூட பெருசாக கிடையாது. ஸோ நைட் ரொட்டீன் மாதிரி இதை பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப லிப்ஸ் சாஃப்டாக இருக்கும், பிங்கிஷாக இருக்கும். ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் அண்ட் குட் சூப்பராக இருந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒரு விஷயம் ஸ்கின் அப்படின்னா நம்ம முகத்தில் இருக்க நார்மலான ஸ்கின் அப்படின்ற ஒரு விஷயம். எப்பவுமே ஃபேஸ் மாஸ்க் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்ல. ஸோ அந்த ஃபேஸ் மாஸ்கில் கடலை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து ரொம்ப ட்ரைனஸாக இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை பயிர் இருக்கும். ஸோ அந்த பச்சை பயிரை நல்லா ஊற வச்சுட்டு அதை கிரைண்ட் பண்ணி அதை முகத்தில் இந்த டைமில் போட்டு வரும்பொழுது ஒரு பாலிஷாக இருக்கும். ஏன்னா வின்டர் டைமில் போடும்பொழுது ரொம்ப வெடிப்பு விடுற மாதிரிலாம் இருக்காது. அந்த ஃபேஸ் பேக் ரொம்ப ஜில்னஸாகவும் ஓரளவுக்கு கோல்டு பிடிக்காமலையும் ரொம்ப மைக்ரேஷனாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா அதுக்கு ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். முடிஞ்சால் நானும் அதை வீடியோவாக போடுறேன். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாடி கேர். பாடி கேரில் முக்கியமான விஷயம் பாடி லோஷன் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நார்மலாக குளிச்சதுக்கப்புறம் பாடி லோஷன் போடுவோம். பாடி லோஷன் போடும்போது என்ன அப்படின்னா நம்மளுக்கு பெருசாக ஒரு 100 கிராம் 200 கிராம் வாங்கினே பத்தாது, பெரிய டப்பா வாங்குற மாதிரி இருக்கும். சரி என்கிட்ட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பாடி லோஷன் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நான் சின்ன வயசில் யூஸ் பண்ணுற விஷயம் ஆயில் பாத் அப்படின்ற விஷயம். வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுத்துட்டோம் அப்படின்னா நான் பாடி லோஷனும் பெருசாக போடவே தேவையில்லை. ஏன்னா ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும், அழகாக இருக்கும். ஆயில் பாத்துக்கு நீங்கள் பெருசாக தான் யோசிக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்க தேங்காய் இருந்துச்சுன்னா தேங்காய் நல்லா சூடு பண்ணி அதில் ஆயில் பாத் எடுக்கலாம். ஆயில் எடுக்க சூப்பர்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதில் ஆயில் பாத் எடுக்கலாம். இது பிசிஓடி இருக்க லேடிஸாக இருந்தீங்க கேர்ள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளத்துக்கு ஆயில் பாத் வெரி குட்னஸ். ஸோ ஆயில் பாத் வீக்லி ஒன்ஸ் எடுக்கும்போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த விஷயம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கால் தாங்க. ஏன்னா இந்த கோல்டு டைமில் வின்டர் சீசனில் நிறைய பேருக்கு காலில் அஃபெக்ட் ஆகும். தண்ணியில் நடக்கிறதுனால ஏதோ ஒரு காலில் சின்னதாக புண்ணு வர்றதாகட்டும், இல்லைனா புண்ணு வரல அப்படின்னாலும் சேர்த்து புண்ணு அப்படின்றது வராமல் நிறைய பேருக்கு தவிர்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் முக்கியமாக பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? மஞ்சள் தான். ஸோ நான் கூட எனக்கு சேர்த்து புண்ணோ இல்லை ஏதோ ஒரு இச்சஸ் வந்துச்சு அப்படின்னா கடைக்கு போயிட்டு மருந்து வாங்கி போடுவேன். பட் ஒரு ஃபஸ்ட்டு டே நல்லாயிருக்கும், ஆனால் 1 வீக் கழிச்சு மறுபடியும் அது க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும் எனக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் ஆயுர்வேத டாக்டர் ஒன்று தான் சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ தான் ப்ரைவேட்டாக ஒன்று வாங்கி போட்டாலுமே வீட்டில் இருக்க மாதிரி மஞ்சத்தூள் வந்து சூப்பரான மெடிசன், அதை வந்து பேஸ்டாக்கி போட்டிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாமே தோணுச்சு. அதனால் வசம்பு, மஞ்சள் கூடவே பேப்பர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ வேப்பலை கொஞ்சம், அது கூட பாக்கு இல்லைனா வெத்தலை. ஸோ இது 4 ஐட்டத்தையும் ஒன்றா அரைச்சி அதை வந்து காலில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இது வந்து நீங்கள் சித்தா ஹாஸ்பிட்டலில் சொன்ன ஒரு விஷயம்.
கால் ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது அப்படின்றனால சித்தா ஹாஸ்பிட்டல் போகும்பொழுது எனக்கு இந்த மெடிசன் வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வசம்பு முக்கியமாக போடணும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா காலில் கொஞ்ச நேரம் 10 மாதிரி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா 1 வீக் போட்டால் போதும். ஸோ 1 வீக் போட்டதுக்கப்புறம் தான் அதோட ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா சித்தா அப்படின்னா பொறுமையாக க்ரோ ஆகுறது அப்படின்ற அது. ஸோ ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 1 வீக்கில் உங்களுக்கு கால் எந்த விதமான ப்ராப்ளமுமே இருக்காது, ஃபுல்லாக க்யூர் ஆகி சூப்பராக இருக்கும். இதுவே வெளியில் போய் மருந்து வாங்கினீங்க அப்படின்னா என்னடா இந்த மருந்து இப்படி இருக்கே அப்படின்னு யோசிக்க தான் தோணும். ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும், ஆனால் போக போக இச்சிங்னஸ்லாம் ஆரம்பிச்சிடும். எனக்கு அப்படி தான். இந்த 4 பாயிண்ட்ஸ் தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.